ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மைக்ராந்தா. சரியா, மைக்ராந்தா ப்ளூ வெரைட்டி வாட்டர் லில்லி தான். சரியா, ரொம்ப வெயிலானதுனால கொஞ்சம் கலர் டிம்மாக தெரியுது. பாருங்க, லைட் ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து விவிபெரஸ் வெரைட்டி வாட்டர் லில்லி தான். பாருங்கள், இதில் கண் இருக்கா. இது நம்ம இப்படி ப்ளக் பண்ணி இப்படி போட்டால் போதும். சரி, அப்போ இதுலேருந்து நியூ பிளான்ட்ஸ் வந்துடும், பேபி பிளான்ட்ஸ். சரியா, இப்படி போடணும். ஓகேவா? யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.